சுக்கு 1/4 டீஸ்பூன், ஒயிட் பெப்பர் 1/4 டீஸ்பூன், ஒயிட் பெப்பர் இல்லைன்னா பிளாக் பெப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், மஞ்சத்தூள் 2 சிட்டிகை அளவுக்கு அண்ட் ப்ரௌன் சுகர் 1 ஸ்பூன், நாட்டு சர்க்கரை 1 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ எல்லாமே இது ஒரு கிளாஸில் கலந்துக்கலாம். சுக்கு வந்து நம்மளுக்கு ஜீரண சக்தி அண்ட் வயிறு எரிச்சல் இதெல்லாம் குணப்படுத்தும். அண்ட் ஒயிட் பெப்பர் இரும்பலுக்கு இது நல்ல ஒரு ரெமெடி. அண்ட் மஞ்சத்தூள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அண்ட் நாட்டு சர்க்கரை வந்து இரும்பு சத்து கொடுக்கும். இது குடிக்கும்போது ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும். அண்ட் ப்ரெக்னென்ட் லேடிஸ் இது டெய்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறதுல ஒன்றுமே ஆகாது. அண்ட் இது ரெய்னி சீசன்ஸுக்கு இப்போ எல்லாருக்கும் கோல்டு, காஃப், ஃபீவர் எல்லாமே இருக்கும். இது நைட் நீங்கள் குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னா கண்டிப்பாக குறையும். இது ஒன்ஸ் குடிக்கும்போது மட்டும் குறையாது, ஒரு 3 நாளைக்கு குடித்தா இது கண்டிப்பாக நல்ல ஒரு கோல்டு ரிலீஃப் அண்டு காஃப் ரிலீஃப் இருக்கும். அண்ட் உடம்பு வலியும் இது நல்லா கேட்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.